நூற்றாண்டு காலமாக அருவருக்கத்தக்க பெயர்களில் தொடர் கேலி கிண்டலுக்கு ஆளானவர்கள் கலைஞர் கொடுத்த திருநங்கை என்னும் பெயரில் தற்போது நாகரிகத்தோடு அழைக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு அரசாங்கம், தொண்டு அமைப்புகள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் அளிக்கும் செயல் திட்டங்கள் மூலம் சுய தொழிலில் கோலோற்றுகின்றனர் திருநங்கைகள். இப்போ இதுவுமே பார்த்திங்கன்னா தமிழக அரசு மூலியமாக மகளிர் திட்டத்து வாயிலாக எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு கடை தான். தமிழ்நாட்டில் முதல் முறையாக தான் நம்மளுக்கும் கிடச்சிருக்கு. இந்த கடை 2017 நாங்கள் எடுத்தோம். இதுலேயுமே நாங்கள் யோசித்தது என்னென்னா, எல்லாரும் போல் வழக்கமாக செய்கிறது மாதிரி செய்யக்கூடாது, ஏதாவது வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் மூங்கிலில் தயாரிக்கிற பொருட்களை நாங்கள் ட்ரைனிங் எடுத்துட்டோம். அசாமில் போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய கைவினை பொருட்களை நாங்கள் இங்கேயும் நாங்கள் வெளியே இது பண்ணிகிட்ருக்கோம். காலேஜ்லேயுமே போய் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். மற்றவங்க மாதிரி, மற்ற திருநங்கைங்க மாதிரி நாங்கள் இருக்கக்கூடாது. நாங்கள் இந்த சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இருந்தாலுமே நாங்கள் தனியாக சுயமாக நம்ம உழைச்சா மட்டும்தான் எல்லா விஷயத்துலையுமே நம்ம நல்லபடியாக இருக்க முடியும் இல்லைங்களா. ஒரு தனியாக நமக்கு மரியாதை வேணும். சமுதாயம் ஒதுக்கப்பட்டுக்கிட்டே இருந்தால் நாங்கள் ஒதுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். சரி, இவங்க தொழில் செய்கிறாங்க, பரவாயில்லம்மா, பரவாயில்ல, எனக்கு இத்தனை பேர் என்னென்னமோ பண்ணுறாங்க, நீங்கள் பரவாயில்ல கார்டன் வச்சுருக்கீங்க, இன்னும் நிறையா செய்யுங்க. அவங்க இன்னும் சமுதாயத்துலன்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு இன்னும் நிறைய செய்யணும்னு நல்ல ஆர்வம் எங்களுக்கு